நீங்க அபுதாபி வந்து எத்தனை வருஷம் ஆகுது? நான் வந்து ஒரு 5 வருஷம் ஆகுது. அந்த ஃபேமிலி நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்களா இது வரைக்கும்? இல்ல இது வரைக்கும் கூட்டு வந்ததில்லை. நீங்க கூட்டிட்டு வந்து ஃபேமிலியோட இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஆமா, ஆசை இருக்கு. ஆனா கொஞ்சம் கமிட்மெண்ட் இருக்கிறதுனால இப்ப கொஞ்சம் கூட்டிட்டு வர முடியல. ஏன்னா 2 பசங்க படிச்சுட்டு இருக்கானுங்க. ஓகே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி இங்க துபாய்க்கு வந்தவங்க எல்லாம் தனியா பேச்சுலரா வந்து இப்போ வரைக்குமே வந்து பேச்சுலராகவே இங்க இருந்து அதுக்கப்புறம் சம்பாரிச்சுட்டு ஊருக்கு போய் செட்டில் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் வந்து இருந்தாங்க. சரி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்த ஒரு வருஷத்துலயே ஃபேமிலியை கூட்டிட்டு வந்து இங்க ஃபேமிலியோட தான் இருக்காங்க. அதாவது இப்ப இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா ஃபேமிலியோட இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா இப்ப இவங்க வந்து கல்யாணம் பண்ணி ஒரு ஒரு 10 நாள் 20 நாள் இருந்துட்டு வந்துடுறாங்க. அப்புறம் குழந்தை இல்லைன்னு ஒரே பிரச்சனையா வருது. ஓகே ஓகே. அதனால கம்மியான சம்பளமா இருந்தாலும் பொண்டாட்டியோட இருக்கிறது தான் நல்லது. ஓகே. அதான் எதிர்பார்க்கறப்ப நாங்க ஏன் இருக்கோம் அப்படின்னா ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சு, 2 குழந்தை இருக்கு. அதனால அங்க அவங்க கமிட்மெண்ட்ஸ். ஆமா. ஓகே. அதனால அவங்களை அங்க விட்டு நம்ம இங்க வந்திருக்கிறோம். அவங்களை ஒரு நாளைக்கு கூட்டிட்டு வருவேன் கண்டிப்பா.